இயல் இசையில் உச்சித்த வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர் கழிடைய அந்த தினைக்காவல் வனஜ குற மகளை வந்தித்து அணைவோனே. கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. இயல் தமிழுடன் கூடிய இசை ஞானத்தில் நடையிலும் சொல்லிலும் தகுதி கொண்ட மாதர்கள் காரணமாய் தளர்வடைந்து இரவும் பகலும் மனதை அவர்களையே நான் சிந்தனை செய்து அலையாமல் உயர்ந்த கருணையால் வரும் இன்பக் கடல் மூழ்கி உன்னை எனது உள்ளத்திலே அறியும் அன்பை தந்தருள்வாய் முருகா. முருகப்பெருமானுடைய கருணை மிகவும் உயர்ந்தது, அதனால் விளைவது பேரின்பம். அதுவே கடல் போல் பெருகியுள்ளது, ஆதலால் அதில் பிறவிக் கடலை நீக்கும் பொருட்டு முழுக அதுவே முக்தியை தரும். ஆசை வெள்ளத்தில் மூழ்கி அலைந்த ஆன்மா ஆண்டவனுடைய கருணையால் எய்தும் பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கி மகிழும். உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே என்கிறார் முருகப்பெருமான். ஆன்மாக்களின் இதய தாமரையில் உரைகின்றான். அப்பரமனை உள்நாடி அறிய வேண்டும். முருகனிடத்தில் அருணகிரியார் கேட்கின்ற வரம் அன்பு ஒன்றே என்பதை உணர்வோம். வீரவாகு தேவர் முருகவேலிடம் வேண்டிய வரமும் இதுவேதான். மயிர் தகர் கல் இடையர். தகர் என்றால் ஆடு, கல் என்றால் மலை, இடையர் அதனிடையே வாழ்கின்ற வேடர். தினைக்காவல் வனச்சக்குர மகளை வந்தித்து அணைவோனே. ஜீவ ஆன்மாவாகிய வள்ளி நாயகியார் ஐம்புலன்களாகிய வேடுவர் குலத்தில் தோன்றி நெஞ்சமாகிய புணத்தில் ஞான பயிராகிய தினையை மாயமலமாகிய பறவைகள் அழிக்க வண்ணம் காத்து கொண்டிருக்க அடியார்க்கு எளியவராகிய முருகப்பெருமான் விரைந்து வந்து தன்னை உணராத வள்ளியை உன்னை நான் கும்பிடுகின்றேன் என்னை மணந்து கொள் என்று இதமான வசனம் கூறி ஆட்கொண்டனர். வள்ளியை ஞான பண்டிதன் வந்தித்தான் என்பதன் உட்பொருள் ஆன்மாவின் மீதுள்ள கருணையால் தனது உயர்வை ஒரு பொருளாக எண்ணாமல் இறங்கி வந்து எளிதாக நின்றான் என்பதே ஆகும். கையிலை மலை அணைய செந்தில். திருச்செந்தூர் திருக்கயிலாயம் போன்ற உயர்வுடையது, பரமபதமாய செந்தில் என்று பிரிதொரு திருப்புகளில் கூறியுள்ளார். முருகவேல் சூரர்களை மாய்ப்பதற்கு முன்னும் பின்னும் தங்கி பக்தாபீஷ்டவரதராக எழுந்தருளியுள்ளதால் இது மிகவும் உயர்வு பெற்றது. மயிலும் ஆடும் மலையிடையே வசிக்கும் வேடர்களுடைய அந்த திணை காவலை பூண்டிருந்த வனச்ச மகள் லக்ஷ்மி போன்ற குரத்தியாகிய வள்ளியை வணங்கி அணைந்தவனே திருக்கயிலை மலை போன்ற புனிதமான திருச்செந்தூர் பதியில் வாழ்பவனே. யானை முகவனுக்கு இளைய கந்த பெருமாளே உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே என்கிறார் இப்பாடலில். இயல் இசையில் உச்சித்த வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து இயல் இசையில் உச்சித்த வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உயர் கருணை புரியும் இன்ப
கடல் மூழ்கி உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே மயிட்டகற்கல் இடையர் அந்த தினை காவல் மயிட்டகற்கல் இடையர் அந்த தினை காவல் வனஜகுர மகளை வந்தித்து அணைவோனே வனஜகுர மகளை வந்தித்து அணைவோனே கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வேன் கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வேன் கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே இயல் இசையில் உச்சித வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே மயில் தகர் கல்லிடையர் அந்த தினை காவல் வண்ணசகுர மகளை வந்தித்து அணைவோனே கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே